Hi guys, welcome to LPD Ideas. நான் உங்கள் லாவண்யா பிரியதர்ஷினி and இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பிரில்லியன்ட்னு நினச்சி நம்ம பண்ண காரியங்கள் சில இது நம்மளே கவுத்து விட்டுறோம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், ஸோ இன்னைக்கு ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களாம் காலேஜில். ஓகேங்களா, அவங்களுக்கு நெக்ஸ்ட் டே எக்ஸாம் வருது. அவங்களுக்கு படிக்கவே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லா பார்ட்டிக்கு போய் டான்ஸ் ஆடிட்டு நல்லா அவங்களுக்கு பிடிச்ச பிஸா பர்கர் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி அங்கேயும் இங்கேயும் விளையாடிட்டு நல்லா ஊர் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த 4 பாய்ஸுமே ஹாஸ்டல் போகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் டே படிக்கல, எக்ஸாம் இருக்குது அப்படின்னு தெரியுது. பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க படுக்க டயர்டில் அப்படி தூங்கிடுறாங்க. காலையில் அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அவங்களே சேறு மண் இருக்கிற டஸ்ட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிறாங்க அவங்க மேலேயே. ஓகேங்களா, ஸோ போட்டுட்டு டீன் முன்னாடி போய் நிற்கிறாங்க. அந்த டீன் சொல்கிறாங்க, நாங்கள் இன்னைக்கு எக்ஸாம் எழுத முடியாது, வெரி சாரி, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்க அந்த 4 பசங்க. உடனே இவங்க டீன் பார்க்காங்க. டீன் பார்த்துட்டு நல்லா நோட் பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3 days கழிச்சு இதே டைமில் இதே ஹாலில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் பண்ணி ஓகே பண்ணி விட்டுறாங்க. இந்த 4 பசங்களுக்கும் செம்ம ஜாலி. டீனே நம்ம ஏமாத்திட்டோம், நம்ம நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக பார்ட்டி பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு கடைசியில் பாரு எக்ஸாமும் நம்மளுக்கு 3 days டைம் கிடச்சிருக்கு. செம்மையாக உட்காந்து அந்த 3 days நம்ம படிச்சுட்டு அப்புறமா எக்ஸாம் ரிலாக்ஸ்டாக எழுதிக்கலாம். யாருக்கும் நம்ம மேலே டவுட் வரல, நம்ம ஈஸியாக தப்பிச்சிட்டோம் பிளான் பண்ணி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் டீன் கிட்ட ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்கல்ல, அது என்ன ரீசன் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டாங்க அப்படின்னா டீன் கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வெட்டிங்க்கு போனோம், அங்கே போயிட்டு வரப்ப எங்கள் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, செம்ம மழை பெஞ்சிடுச்சு, எங்கள் கார் சுத்தமாக ஓடவே இல்லை. அண்டு நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களால் காரை ரெடி பண்ணவே முடியல. நாங்கள் கஷ்டப்பட்டு கடைசியில் அந்த ரோட்லேருந்து நாங்கள் காரை 4 பேரும் நாங்கள் தள்ளிட்டே வர வேண்டியதாகிடுச்சு. எங்கள் கார் கடைசியில் பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. எங்ககிட்ட ஸ்பேர் எதுவுமே இல்லை, நெக்ஸ்ட் ஸ்டெப் போடுறதுக்கு இந்த ஸ்டெப்னி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு டீனும் நம்ம அக்செப்ட் பண்ணி உங்களை போக சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்து 4 பசங்களும் சிரிச்சிட்டு இருக்காங்க, ஹாப்பியாக போயிட்டாங்க. 3 days நல்லா உட்காந்து விழுந்து விழுந்து அவங்கவுங்க எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காந்து படிச்சுட்டு நீட்டாக போய் எக்ஸாம் எழுதி ப்ரெசென்ட் பண்ணி பாஸ் ஆயிடணும். யாருக்கும் நம்ம எஸ்கேப் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி போய் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் 3 days ஆயிடுச்சு. இவங்க எல்லாரும் எக்ஸாமுக்கு வந்தாச்சு. டீன் சொல்கிறாங்க, ஓகே உங்களுக்கு ரீடெஸ்ட்டு வைக்கணும்னு நான் சொன்னேன்ல, அது இன்னைக்கு தானே, ஸோ நீங்கள் ரெடியாக இருக்கீங்களாங்கிறாங்க. இவங்க எல்லாரும் இந்த 4 பசங்களும் நாங்கள் நல்லா படிச்சிட்டோம், எங்களுக்கு டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எழுத நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டீனும் ஓகே இது உங்களோட ஸ்பெஷல் டெஸ்ட்டு, ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஹாலில் உட்காந்து எழுத போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு உடனே ஒன்றுமே புரியல, எல்லாம் திரு முடிச்சுட்டு இருக்காங்க. சரி நம்ம தான் நல்லா படித்தாச்சு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஹாலுக்கு 4 பேரும் தனித்தனி ரூமில் உட்காந்துருக்காங்க. இப்போ கொஷின் பேப்பர் வருது. இந்த கொஷின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின் தான் இருக்குது. ஓகேங்களா, 100 மார்க்ஸ் டெஸ்ட்டுக்கு 2 கொஸ்டின் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களோட பேர், செகண்ட் கொஸ்டின் அதுக்கு 1 மார்க். ஓகேங்களா, செகண்ட் கொஸ்டின் 99 மார்க்ஸு. ஆனால் அந்த டீன் கொஸ்டின் பேப்பரில் கேட்டது என்ன கொஸ்டின் அந்த 99 மார்க்ஸ்க்கு அப்படின்னா, எந்த வீல் பஞ்சர் ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வீல் பஞ்சர் ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல இருக்கிற லெஃப்ட், ஃப்ரண்ட்ல இருக்கிற ரைட், அப்புறம் பேக்ல இருக்கிற லெஃப்ட், பேக்ல இருக்கிற ரைட்னு ஏபிசிடின்னு 4 ஆப்ஷன்ஸும் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. எல்லாரும் அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்து அப்படியே திருன்னு முடிச்சுட்டு திணறி போய் உட்காந்து என்ன எழுதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. பிகாஸ் அவங்க இதோ போய், ஸோ கண்டிப்பாக அவங்களால கரெக்டாக நான் எழுத முடியாது. அப்படியே 4 பேரும் 4 விதமாக ஒரு ஆன்சர் எழுதியிருந்தாலும் அது எல்லாமே மேட்சாக வரக்கூடிய ப்ரொப்போர்ஷன் சான்ஸே கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்ப இவங்க வசமாக டீன் கிட்ட மாட்ட போகிறாங்க. ஸோ 99 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டினுக்கும் ஒன்லி 1 மார்க் எதுக்காகனா அவங்களோட பேர் எழுதுறதுக்காகவும் 4 பேரையும் 4 ஹாலில் தனியாக உட்கார வச்சு அந்த டீன் இவங்க பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு 3 நாள் கழித்து அவங்களுக்கு
புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 நாள் அவங்கள ஃபுல்லாக படிக்க வச்சு கடைசியில் கொஷின் பேப்பரில் இப்படி செட் பண்ணியிருந்திருக்காங்க. இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பிரேவான ஒரு டீன் வந்து இப்படி ஒரு காரியத்தை வந்து பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வேறு வழியே இல்லாமல் அவங்கக்கிட்ட போய் சாரி சொல்லி உண்மையால என்ன நடந்துச்சு, ஏன் நாங்கள் வந்து வரல அப்படின்னா, நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம், பார்ட்டி பண்ணோம், ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபுட் சாப்பிட்டுட்டு செலிப்ரேட் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு நாங்கள் வந்து படுத்து தூங்கிட்டோம், அதான் நாங்கள் எக்ஸாமுக்கு படிக்கல, சாரி சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு டீன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டது என்ன அப்படிங்கிறத டீன் வந்து சொல்கிறாங்க. அவங்க இந்த 4 ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நாளைக்கு எக்ஸாம், இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்ன, படிக்கிறது தான். இவ்வளோ நாள் படிக்கலனாலும் இன்றைக்கி ஒரு நாளாச்சும் படித்து நம்மளால் முடிஞ்சதை எக்ஸாமில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணி ஆகணும். அதையும் பண்ணாமல் அதுக்கு தைரியமாக பொய் சொல்லி எக்ஸ்கியூஸ்க்கும் கேட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மிஸ் பண்ணோம், அதுக்கு எக்ஸ்கியூஸாக வேறு ஏதாச்சும் நம்ம போடலான்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அதுக்கான கான்சிக்வன்சஸ் நம்ம தான் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறது டீன் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி இந்த ஸ்டோரி வந்து முடிக்கிறாங்க. ஸோ கம்மிங் டு த கன்க்ளூஷன், நான் உங்ககிட்ட கேட்க போகிற கொஸ்டின் என்னென்னா, வழக்கம் போல் நீங்கள் இந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும் எனக்கு. அண்ட் இந்த ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்குன்னா அதையும் சொல்லுங்கள். ஸோ until that, tata, bye-bye, see you, good night. இன்றைக்கும் நான் ஃபேஸில் வந்து எதுவுமே போடலை. ஃபேஸ் கொஞ்சம் ஆல்ரெடி ஆயிலியாக இருக்குது, கொஞ்சம் பிம்பிள்ஸ் லைட்டாக வருது. ஸோ வந்து நான் எதுவும் போடலை. ஜஸ்ட் சிடிஎம் ரொட்டீன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஒரு லிப் ஷேடு போட்டிருக்கேன். பிகாஸ் நம்ம அன்றைக்கி லைட் கலர் ட்ரெஸ், அதனால் லைட் ஷேட் ஆஃப் லிப்ஸ்டிக் அண்ட் லைட்டாக வந்து இந்த கிளாம் லுக் ஷிம்மரி ஷேட் ஐ ஷேடோ அண்ட் வந்து காஜல் ஆல் டைம் ஃபேவரட். ஸோ அப்போனா தூங்க முடிஞ்ச மாதிரி இருக்காது. ஸோ அதையும் ஆட் பண்ணியாச்சு. அண்ட் சில்வர் ஜுவல் கலெக்ஷன், இது ரெண்டும் எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஸோ அது போட்டிருக்கேன். தட்ஸ் இட். நீங்கள் எப்போவுமே வந்து பியூட்டி டிப்ஸில் வந்து அனதர் ஒன் மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து சில்வர் கலர் பார்டர்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி சில்வர் ஜுவல்ஸ் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதே இது கோல்டன் பார்டர் வருது, கோல்டன் கலரில் கலர்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் கோல்டன் ஜுவல்ஸ் போட நல்லாயிருக்கும். இது ரெண்டையும் ஆப்போசிட்டாக போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ நான் எல்லாமே இன்றைக்கி சில்வர் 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 பிகாஸ் லைட் கலர்ஸ் ஒயிட் கலர் டச் வரப்போ நம்ம வந்து சில்வர் போட்டுக்கிட்டால் இன்னும் அழகாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் போட மாட்டீங்க, அதெல்லாம் நிறைய பேர் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க, சில பேருக்கு வந்து அலர்ஜிஸ் வரும், இதெல்லாம் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், நீங்கள் கோல்டே போடுறது கம்ஃபர்டபுளாக இருக்கீங்கன்னா நீங்கள் அதுவே ட்ரை பண்ணலாம். ஆஸ் சிம்பிள்.